ட்ரக் என்ஜினா பிரித்து பக்காவாக சரி பண்ணி கொடுத்துருவோம்ல அப்படின்ற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் 7லேருந்து 10 வருஷம் உங்களுக்கு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். நம்ம மதுரை ஆட்டோ ஸ்பேர் பார்ட் டீலர்ஸ் என் கண்ணழகன் கம்பெனியில் ட்ரக் என்ஜினை பிரித்து பழுது பார்த்து ஓவர் ஹவுலிங் செஞ்சு தரதுக்கு ட்ரக் என்ஜின் மெக்கானிக் தேவைப்படுறாங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஆல் தி பெஸ்ட்.